இவன் அவனோட ஓனரை பார்த்துட்டா போதும், அவ்வளவுதான். டேய், உனக்காக நான் அந்த நிலாவே புடிச்சு வந்து தருவேன்டா. ஐயோ, அதுக்கு உண்மையாலுமே புடிச்சு வந்துட்டானா? இப்பதான் நீங்க பாக்குறதுக்கே வேற லெவல்ல இருக்கீங்க. டேய், என்னமா நடிக்கிறான் பாருடா. டேய், என்ன நகை வெட்டவே இல்லடா. ரொம்ப பாசக்கார பாய்பொலியா இருப்பானோ, இவ்வளவு பாசமா இருக்கான். இவனை பாடுறா, மழை வர்றதை எவ்வளவு அழகா படுத்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான்.